சவுண்ட் ஆஃப் NSK அன்பர்களுக்கு NS குமாரின் பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவு வெற்றிலையை பத்தி ஒரு பதிவு. வெற்றிலை அப்படின்னும் போது நம்ம பல பேருக்கு வந்து இன்றைய காலத்து இளைஞர்களுக்கோ இல்லை பசங்களுக்கோ சரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியறது இல்லை. ஏன்னா அப்போ வந்து நிறைய விஷயங்கள் அதை யூஸ் பண்ணோம், அப்போ தெரிஞ்சுது. ஒரு வெத்தலையை காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல ஒரு 3 மிளகோட கொஞ்சம் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளவு நன்மைகள் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த வெற்றிலையை சாப்பிட்றதால என்னென்ன விஷயங்கள், என்னென்ன வந்து ப்ராப்ளம் வந்து க்யூர் ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 3 விஷயம். பித்தம், வாதம், கபம் இது எல்லாமே சரியா போகுங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல், உடல் எடை குறைய, அப்புறம் வந்து நுரையீரல் ப்ராப்ளம், இதயம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், வயிறு செரிமானங்கள். இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து மலக்கழிவு பிரச்சனை இருந்தால் கூட இந்த வெத்தலை வந்து சரிப்படுது. மூட்டு வந்து நல்லாவே பலப்படும், நல்லாவே நடக்கலாம். ஸோ இது மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து வெத்தலையை வந்து பயன்படுது. அதாவது நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் வெத்தலையை சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தெரியாமல் சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, தெரிஞ்சு சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்ல, பட் இன்னிலேருந்து தெரிஞ்சு நீங்கள் இந்த வெற்றிலையை வந்து சாப்பிடுங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்கு. வெற்றிலையை சாப்பிட்றதுக்கு வயது வித்தியாசம் கிடையாது. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். அதுவும் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். காலையில வந்து டெய்லி சாப்பிடுங்க. அதனால வந்து நீங்க வந்து கடையில கொஞ்சம் வெத்தலையை கொஞ்சம் நிறைய வெத்தலை வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு வெத்தலையை வந்து நீங்க சாப்பிட்டு பாருங்க. ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு மாசம் இந்த முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த வித தொற்றும் ஏற்படாது. இன்னைக்கு உலகத்துல வந்து பல விதமான வியாதிகள் வருது இல்லையா? அந்த வியாதிகளுக்கு எல்லாமே ஒரு பெரிய சவாலா நம்மளோட வெற்றிலை, மிளகு, தேன் இது 3மே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அருமருந்தா இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம வந்து சவால் விடலாம். அவ்வளோ ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமே நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் அந்த பொக்கிஷம் வந்து நம்ம வந்து மிஸ் பண்றோம் நிறைய. நம்மளோட இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சுருக்கு பையில வந்து வெத்தலையை வச்சிருப்பாங்க. வெத்தலையை வச்சு அவங்க எப்பவுமே வந்து சதா சர்வ காலமும் வெத்தலையெல்லாம் போட்டுட்டே இருப்பாங்க. நம்ம கூட பார்க்கலாம், என்னடா வந்து இந்த வெத்தலையை இடிக்கிறதுக்குன்னே சொல்லி ஒரு சின்னதா ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க, ஒரு ஸ்டிக் மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. அதில் போட்டு இடிச்சு சாப்பிடுவாங்க. பல்லு இல்லாதவங்க கூட வெத்தலையை சாப்பிடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையோட அந்த லைஃப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80, 90, 100 அப்படிலாம் வந்து வாழ்ந்தாங்க. இன்னைக்கு காலத்தில் பார்த்தீங்கன்னா வெத்தலையே நம்ம மறந்துட்டு வாங்கிச்சலாம். கடவுளுக்கு கூட நம்ம வந்து படைக்கிறது வந்து வெத்தலை பாக்கு இல்லாமல் நம்ம பூஜை பண்ண மாட்டோம். கோவில்களிலும் சரி வெத்தலை கண்டிப்பாக அவசியமா இருக்கு. அது இல்லாமல் ஒரு நல்ல விசேஷங்கள்ல பார்த்தீங்கன்னா தாம்பூலம், எந்த விசேஷமா இருக்கட்டும் கண்டிப்பா வந்து வெத்தலை இருக்கும். ஸோ அது மாதிரி எதுக்கு இந்த வெத்தலையை வந்து நம்ம பல விஷயங்கள்ல வந்து நம்மளோட சித்தர்களா இருக்கட்டும், நம்மளோட முன்னோர்கள் இருக்கட்டும் எல்லாமே சொல்லியிருக்காங்க அப்படின்னா இவ்வளவு நன்மைகள் இருக்கு. நம்ம மறந்து போன விஷயங்களை நம்ம வந்து சித்தர்கள் வந்து அடிக்கடிக்கு நமக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க. அப்படி இப்ப சமீபத்துல ஒரு சித்தர் மூலியமா வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் இது, வெற்றலையை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்த நீங்க பாக்குறது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பலவிதமான இனமே புரியாது, பேர் புரியாது, பலவிதமான வியாதிகள் வருது. இதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு சரியாயிடுதுங்க. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அருமருந்து. ஓகே, இது வெத்தலையை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடுறது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா வெற்றலையை வந்து ரசம் வச்சு சாப்பிடலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ரசத்துல வந்து நம்ம எப்பவுமே வந்து ஜீரணத்துக்காக நம்ம எடுத்துப்போம். வெத்தலையை நீங்க சாப்பிட்றது கூட பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா கடைசியா வந்து உங்களுக்கு வெத்தலை கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா ஜீரண சக்தி. அது மாதிரி பல இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெத்தலையை வந்து போட்டுட்டே இருப்பாங்க. வெறும் வெத்தலையை மட்டும் தான் சொல்றேன் நான், உங்களுக்கு அதை நீங்க புரிஞ்சுக்கணும். மற்ற இன்கிரீடியன்ஸை நீங்க சேர்க்கறதுக்கு வந்து இல்லை, வெற்றலையை நீங்க வெறுமையா சாப்பிடும் போது மட்டும்தான் இவ்வளவு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குது. அதை நீங்க வந்து தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. ஓகே, ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை கூட வெத்தலைக்கு இருக்குங்க. அவ்வளவு விஷயங்களுக்கு வெத்தலையை சாப்பிடுங்க, வெத்தலையை போட்டு ரசம் வச்சு சாப்பிடுங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து ஒரு பெரிய தோட்டத்துல தான் வந்து வெற்றிலையெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல வீடுகள்ல வந்து வெற்றிலையை வந்து ஒரு சின்ன தொட்டியில வச்சு வீட்லயே வளர்க்குறாங்க. வீட்லயே வந்து நீங்க வெத்தலை வளர்க்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தொட்டி வாங்குங்க, தொட்டி வாங்கிட்டு வெத்தலை கொடி வாங்குங்க, கொடி வாங்கிட்டு ஒரு நல்ல நேரமா பார்த்து ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் வந்து குங்குமம், இது எல்லாமே உள்ள போட்டு அதன் பிறகு வந்து வெத்தலை செடியை வைங்க. அந்த கொடியை வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த வெத்தலை வந்து நல்லாவே வந்து குரோத்தா இருக்கும், நல்லா வளரும். இன்னொரு மெயினான ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்த வெற்றிலை வளர வளர உங்க குடும்பத்துல செல்வம் தழைக்கும். வெற்றிலை இருந்தாலே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். நம்பர் 1.
நம்பர் 2 பாத்தீங்கன்னா நிறைய பெரிய செல்வந்தர்கள் வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க கார்டன்ல ரொம்ப அழகா வந்து வெத்தலையை வச்சிருப்பாங்க. அந்த இடத்துக்கு போனாலே ஒரு ஃபுல்லாவே வந்து அந்த கார்டன் ஃபுல்லாவே வெத்தலை கொடி படர்ந்திருக்கும். அந்த வெத்தலை கொடி எப்படி படர்ந்திருக்கோ அவங்களோட தொழிலையும் சரி, இல்ல வந்து வியாபாரத்திலையும் சரி, இல்ல குடும்பத்திலையும் சரி, சந்தோஷம், செல்வம் இது எல்லாமே வந்து குறைவே இருக்காது, அவ்வளவு நிறைவா இருக்கும். ஸோ அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்தான் வெற்றிலை. வெற்றிலைக்கு வந்து அவ்வளவு மகத்துவம் இருக்கு, கடவுளோட அனுகிரகம் இருக்கு வெத்தலைக்கு. ஆகையால வெத்தலையை சாப்பிடுறது மட்டும் இல்ல, வெத்தலையை வச்சு ரசம் வச்சு சாப்பிடுறது மட்டும் இல்ல, வெத்தலையை வளர்க்கறது மட்டும் இல்ல, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வெத்தலையை பற்றி இருக்கு. தயவு செய்து இந்த விஷயத்தை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.